இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான சில்லி சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன தான் நம்ம பார்த்து ஒரு டிஷ் பண்ணாலுமே அதோட டேஸ்ட் அப்படின்னு தான் இருக்கும். இதுவே நம்ம குவிக்காக ரொம்ப அவசரமாக பண்ணக்கூடிய டிஷ்ஷோட டேஸ்ட்டு திடீர்னு வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி அமைஞ்சது தான் இந்த ரெசிபி. இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்காக என் கையில் என்னென்ன திங்ஸ்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டுட்டு நான் அதை மேரினேட் பண்ண வச்சிட்டேன். ஒரு ஆனியன், ஒரு சில்லி அண்ட் கொஞ்சம் கறி லீவ்ஸ் எடுத்து சாப் பண்ணி வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி நான் சிக்கனை ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன், டீப் ஃப்ரை பண்ணலை. நீங்கள் வேணால் டீப் ஃப்ரையும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பேனில் ஆயில் ஊற்றிட்டு நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் சோயா சாஸ் ஊற்றி கொஞ்சம் நேரமே ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வாட்டர், அப்புறமா டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கன் எடுத்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ரெசிபி டன். சீரியஸாக சொல்கிற, டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.